எத்தனை வருஷமா நீங்க இதுல இந்த ஃபீல்ட்ல இருக்கீங்க? நான் இந்த ஃபீல்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 வருஷமா தானே இருக்கேன். நம்ம தாத்தாவோட காலத்துல இருந்து கணக்கு போட்டா நம்ம வந்து கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா 48 வருஷம் 50 வருஷம் ஆயிடுச்சு இந்த தொழில வந்து இருக்காங்க. ஸ்பீக்கர்ல இதுல கோயம்புத்தூர்ல வந்து ஸ்பீக்கர் சர்வீஸ்னா ஃபர்ஸ்ட் நம்மளோட தான். அது ஸ்பீக்கர் பாய்ங்கிறதுனால உங்களுக்கு தான் நீங்க தான். சரி ஓகே. ரொம்ப இருக்கும். நான் ரெடிமேட் பண்றது வந்து அதை அசெம்பிள் கொஞ்சம் பெஸ்ட். அதாவது ரெடிமேட் வாங்குறதுல வந்து பாத்தீங்கன்னா என்னன்னா சோனியார் பிரைஸ் கம்மியா கொடுக்குறாங்க. அதுல 2500 ரூபா 3000 அதுக்குண்டான குவாலிட்டி தானே உங்களுக்கு இருக்கும். அது கரெக்ட் தான். அதுக்குண்டான குவாலிட்டி அது குவாலிட்டி தான் இருக்கும். அதை ஒன் யூஸ் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா எல்லாமே ஆல்மோஸ்ட் சைனா ப்ராடக்ட்ஸ் தான். ஓகே. ஆமாம் ஆமாம். மேக்ஸிமம் சைனா ப்ராடக்ட்ஸோட தான் வரும். அது எல்லாமே வந்து ப்ரோக்ராமிங் ஐசி தான் வரும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஸ்பீக்கர் செய்கிற இடத்துக்கு வந்திருக்கோம். அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னாமே எல்லாமே இவங்க ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. அப்படின்னு அசம்பிள் பண்ணுற இடம் இது. இங்கே பார்த்தீங்கன்னா நார்மலாக ஹெவியான வந்து ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே இங்கே வந்து அவைலபிள் செஞ்சு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க இவங்க. ஸோ அதுக்கு வேண்டி தான் நான் வந்து இன்றைக்கி இங்கே ஒரு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். அந்த வீடியோ இப்போ நான் எடுக்க போய் நான் உங்களுக்கு எல்லாமே எங்களுக்கு அதில் காட்டுறேன். என்ன மேலே அசம்பிள் பண்ணுறாங்க, இவங்க எப்படி எல்லாம் பண்ணுறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட வந்து எந்த அளவுக்கு உண்டான ஹெவி எல்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்க போகிறோம். அது போக வந்து எந்த மாதிரியான பிராண்டெல்லாம் உங்கள்கிட்ட இருக்குது, அது போக என்ன ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கீங்க. அதாவது நார்மலாக ரெடிமேடு ஸ்பீக்கர்ஸுக்கும் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்குற ஸ்பீக்கர்ஸுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறத நம்ம இதை பற்றி கேட்க போகிறோம். வீடியோ வாட்ச் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ஓப்பன் பண்ணியிருக்காருனா இது வந்து எந்த மாதிரியான பொருள், இது எதுக்கு யூஸ் பண்ணுற பொருள்னு சொல்லுங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா வந்து 5.1 ஹோம் தேட்டர் தான். இது அசம்பிள் டைப் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ் இருக்குது, நிறைய இது வெரைட்டி ஆஃப் டைப்பில் பண்ணலாம். இதில் நிறைய எப்படி சொல்கிறதுங்க, ஆர்ம்ஸு டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து எடுத்துட்டோன்னா டிரான்ஸ்ஃபார்மரில் வந்து பார்த்தீங்கன்னா மாடுலேஷன் காப்பர் இருக்குது, பியூர் காப்பர் இருக்குது, அலுமினியம் கண்டென்சர் இருக்குது. அந்த மாதிரி மாற்றி அதில் வந்து வாட்டேஜ் காஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி வாட்டேஜும் மாறும். அதில் உங்களுக்கு கிளாரிட்டிஸும் மாறும். பேர் வந்து 5.1 ஹோம் தேட்டர்னா. நான் அசம்பிள் டைப் ஆம்பிளிஃபயர் இது. இது ஆம்பிளிஃபயர் இது நம்ம தனியாக வாங்க வேண்டியது வரும். அது போய் இதுக்கு தகுந்த மாதிரி ஸ்பீக்கர்ஸ் நம்ம எப்படி பட்ஜெட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஸ்பீக்கர்ஸ் வந்து பை பண்ணிக்கலாம். ஒர்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து அசம்பிள் பண்ணுறது உங்களோட ஒர்க்குங்க. மெயின் ஒர்க் இதுதானா. மெயின் ஒர்க் இது. இப்போ இந்த ஸ்பீக்கர் பாக்ஸஸ் எல்லாம் இருக்குல்லண்ணா, இதெல்லாம் நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங்ண்ணா. இதெல்லாம் நம்ம வந்து ஓனாக தயாரிக்கிறது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய கடைகளுக்கு சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். ஹோல்சேலில் இந்த மாதிரி நீங்கள் ஹோல்சேலில் பண்ணிருக்கீங்க. ஹோல்சேலில் சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். இருந்து கஸ்டமர் வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு செஞ்சு கொடுப்பீங்களா? எல்லாமே நீங்கள் கஸ்டமைஸில் நீங்கள் எப்படி கேட்டாலுமே நான் பாக்ஸ் பண்ணி தருவேன். இப்போ நீங்கள் ஒரு வீட்டுக்கு வந்து செஞ்சு தர சொன்னாலுமே அங்கே எனக்கு இந்த மாடலில் பண்ணித்தாங்க அப்படின்னாலுமே நான் பண்ணி தருவேன். வீட்டுக்கு காருக்கு கூடி பண்ணி காருக்கும் மாடுலேஷனில் பண்ணிக்கலாம். வச்சிருக்கீங்களா பாக்ஸ் இந்த மாதிரி? ஆமாம். இதெல்லாம் வந்து எல்லா காருக்கும் மாற்றுறதுக்குள்ள அந்த வீட்டுக்கு செட்டிங் போட்டுருக்காங்களா? காருக்கும் மாற்றுக்குன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர்ஸ் வந்து நம்ம இங்கே தான் யூஸ் பண்ணணுங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் கிடையாது. அந்த ஸ்பீக்கர்ஸ் நம்ம எங்கே வேணால் யூஸ் பண்ணலாம். இதை வந்து இப்போ எல்லாமே ஆல்மோஸ்ட் வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா காருக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. நான் இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ நம்ம கஸ்டமைஸ் பண்ணிட்டு ஜிம்முக்கெல்லாம் மாட்டுறாங்கன்னா நம்ம ஜிம்முக்கெல்லாம் மாட்டி கொடுத்துட்ருக்கோம். அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்பீக்கர்ஸ் தான் போட்டு தருவேன். ஏன்னா ஏரியாக்கு தகுந்த மாதிரி கவர் ஆகும். அது சவுண்ட் வைஸ் வந்து குவாலிட்டி நல்லா இருக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் போடும்போது உங்கள்கிட்ட ரொம்ப கம்மிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா வந்து நீங்கள் ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணுறீங்க. அப்போ வந்து உங்கள்கிட்ட அசம்பிள்லாம் இங்கே நீங்கள் பண்ணுறதுனால மற்ற ஸ்பீக்கர் ஷாப்பில் வாங்குறத இங்கே நம்மள்கிட்ட கம்மியாக கிடைக்குங்களா? ஆனால் நம்மளோடதுல வந்து பார்த்தீங்கன்னா காஸ்ட் வைஸ் தகுந்த மாதிரி குவாலிட்டி வைஸும் வச்சுருக்கோம்னா இந்த பட்ஜெட்டை நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். 7500 நம்மளோட ஹோம் தேட்டர் காஸ்ட் வச்சுருக்கோம். 5.1. அதுக்கு தகுந்த
ஸ்டார்டிங் ப்ரைஸ் அது. ஸ்டார்டிங் ப்ரைஸ் நல்லா ஹெவியாக இருக்குங்களா? ஓரளவுக்கு மீடியம், அதாவது ஒரு வீட்டுக்குள்ளே கேட்குறதுக்கு நீங்கள் ஒரு 10x10 ரூமுக்குள்ளே கேட்குறதுக்கு நீட்டாக இருக்கும், கிளாரிட்டியாக இருக்கிற மாதிரி நம்ம பண்ணி கொடுக்குறோம். அதுக்கு மேலே ஹெவி வேணும்னா அதுக்கு மேலே ஹெவியாக இருக்குது. இந்த வரைக்கும் நம்ம 7500 ஸ்டார்ட் பண்ணால் நாம் வந்து பார்த்தீங்கன்னா 50 lakhs வரைக்கும் பண்ணுறோம். சரி 1 lakh வரைக்கும் பண்ணுறோம். அந்த அளவுக்கு உங்கள்கிட்ட அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதுக்கு காஸ்ட் வைஸ் தகுந்த மாதிரி கிளாரிட்டியும் மாறும். நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னா சொன்னீங்க பார்த்தீங்களா, அதுக்கு கம்மி வந்து நீங்கள் கிடையாதுங்களா? அசம்பிளில் கிடைக்காது. ரெடிமேட் ஹோம் தேட்டர் தான் நம்ம போக வேண்டியதும். அது ரெடிமேட் ஹோம் தேட்டர் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சர்வீஸ் வந்து அவைலபிளாக இருக்காது. இது என்ன நீங்கள் எங்கிட்டேன்னு வேணாம், நீங்கள் எங்கே போனாலுமே நீங்கள் வந்து சர்வீஸ் அவைலபிள் பார்த்துக்கலாம். இந்த அசம்பிள் பண்ணலாம். ஸ்பேர் போச்சுன்னா ஸ்பேர் மாற்றிக்கலாம், ஒரு ஸ்பீக்கர் போச்சுன்னா அது தனியாக செப்பரேட்டாக மாற்றிக்கலாம். அந்த மாதிரி வச்சுருக்கீங்களா? ஸ்பீக்கர் சர்வீஸ் பண்ணுவோம். ஆல்மோஸ்ட் ஸ்பீக்கர் சர்வீஸ் எல்லாமே சேர்த்து தான் பண்ணுறோம். ஸ்பீக்கர்ஸு இந்த மாதிரி ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே சர்வீஸ் பண்ணுறது தான் நம்மளோடது. ஓகே, சர்வீஸும் பண்ணுறீங்க ப்ளஸ் நீங்கள் சேல்ஸும் பண்ணுறீங்க. சேல்ஸும் இருக்குது. ஓகே, இப்போ இந்த மாதிரி இவ்வளோ பெருசாக இருக்குல்ல அந்த ஸ்பீக்கர், இப்போ இது வந்து ரொம்ப ஹெவிங்களா? இதெல்லாம் கொஞ்சம் ஹெவி தானே, இதெல்லாம் ஓல்டு டைப்பு. ஆமாம், இது ஓல்டு டைப் சர்வீஸ்க்கு வந்துருக்குது. இதை விட ஹெவி வேணும்னா நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஊஃபர்ஸ் இருக்குது. 10 inch சப் ஊஃபரு, அதாவது கஸ்டமைஸ் நம்ம பண்ணி கொடுக்கும்போது அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம இது பண்ணி கொடுக்குறோம். இது 10 inch சப் ஊஃபர் இது. ஓகே, இப்போ இது வந்து நீங்கள் இந்த ஸ்பீக்கர் பாக்ஸ் வந்து அசம்பிள் பண்ணி கொடுத்துருவீங்க. ஓகே ஓகே, இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு 4 செட்டாக கொடுத்துருவீங்க. அதாவது இது ஒன்று ஒரு சப் ஊஃபரு, ஏன்னா 4 ஸ்பீக்கர் வரும், சாரி 4 ஊஃபர் வரும், ஒரு ஸ்பீக்கர் வரும் உங்களுக்கு. ஓகே, செட்டோட நீங்கள் 5.1 செட்டிங்காக அது கொடுக்குறது பர்ஃபெக்ட் செட்டிங்காக வரும். அது ஏதாவது ஒரு நார்மலாக வந்து ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா வந்து திருப்பி உங்கள்கிட்ட வந்து நான் 2 yearsக்கு வாரண்டி கொடுத்துருவேன். ஏதாவது கம்ப்ளைண்ட்னா நான் ஃப்ரீயாக சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவேன். அண்ட் தென் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேருக்கு சார்ஜஸ் மட்டும் வரும். அதுக்கு நம்ம கடை வந்து இப்போ கரெக்டாக எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறது சும்மா அட்ரஸ் மட்டும் சொல்லிடுங்க. நான் வெரைட்டி.Hall ரோட்டில் வந்தீங்கன்னா நீங்கள் வந்து வெரைட்டி ரோட்லேருந்து நம்ம சரவணா ஸ்டோர்லேருந்து ரைட் திரும்பும்போது பார்த்தீங்கன்னா 3வது கடை லெஃப்ட்ல சைடுல 3வது கடையில் இருக்கு. ஸ்பீக்கர் பைன்னு கேட்டால் எல்லாருமே சொல்லுவாங்க. ஸ்பீக்கர் பை. ஓகே, ஏன்னா இது வந்து நம்ம தாத்தா காலத்துல இருந்து இருக்கு இந்த கடை. இந்த கடை இந்த இடத்துல தான் இருக்குதுங்களா? இல்ல, அது கொஞ்சம் முன்னாடி இருந்துச்சு, அங்க இருந்து கொஞ்சம் ஷிஃப்ட் ஆயிடுச்சு. அந்த பிளேஸ். சர்வீஸ் வந்து எத்தனை வருஷமா நீங்க இதுல இந்த ஃபீல்ட்ல இருக்கீங்க? நான் இந்த ஃபீல்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 வருஷமா தானே இருக்கேன். நம்ம தாத்தாவோட காலத்துல இருந்து கணக்கு போட்டா நம்ம வந்து கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா 48 வருஷம் 50 வருஷம் ஆயிடுச்சு இந்த தொழில வந்து இருக்காங்க. ஸ்பீக்கர்ல இதுல கோயம்புத்தூர்ல வந்து ஸ்பீக்கர் சர்வீஸ்னா ஃபர்ஸ்ட் நம்மளோட தான். ஸ்பீக்கர் பைங்கிறதுனால உங்களை தான் நீங்க தான். சரி, ஓகே, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. இப்போ இந்த மாதிரி எல்லாமே வந்து நீங்கள் டோட்டலாகவே இங்கே எல்லாம் அசல் பண்ணி கொடுத்துருவீங்க, சர்வீஸும் ப்ளஸ் பண்ணி கொடுத்துருவீங்க. ஆமாம், அதர் மொபைல் சர்வீஸ் பண்ணுங்க, ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுனால பண்ணி கொடுத்துருவோம். சர்வீஸ்லேருந்து எல்லாமே. காருக்கு மாற்ற அதுவும் வந்து உங்கள்கிட்ட அவைலபிள்? காரில் அவைலபிள் இருக்குண்ணா. அதாவது அவங்க ஸ்பெசிஃபிக்காக எனக்கு இது வேணும்னா நான் சக்ஸஸ் பண்ணுவேன், அவங்களுக்கு பிடிச்சா அதை எடுத்துக்கலாம். இல்லைன்னா அவங்களோட ஐடியா என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுத்துருவோம். நம்ம காரை வந்து இங்கேயே கொண்டு வந்து மாட்டிட்டு போகிற மாதிரிலாம் உங்கள்கிட்ட பண்ண முடியுங்களா? ஓகேண்ணா, சண்டே மட்டும் உங்களுக்கு வந்து பாசிபிளாக அவைலபிளாக பண்ணி கொடுத்துடலாம். அந்த காரை மட்டும் கொண்டு சண்டே மட்டும் பண்ணிக்கலாம். சண்டே வந்து பண்ணிக்கலாம். வீட்டில் கார் இருக்குங்க, இந்த மாதிரி வந்து பண்ணுவீங்களா? அதுக்கு தனியாக ஆளுங்க இருக்காங்க, நம்மள்ட்ட இருக்காங்க. அவங்கள சொன்னால் நம்ம அங்கே பண்ணி கொடுக்கலாம். வந்து ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் எல்லா பர்சன்லையுமே நீங்கள் பண்ணி கொடுத்துருவீங்க? எல்லா குவாலிட்டியும் பண்ணி கொடுத்துருவோம். ஓகே, ரொம்ப சரி. உங்களுக்கு என்ன மாதிரி மாடல் வேணாலுமே அசம்பிள் பண்ணிக்குவோம். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பேசிக் மாடலாக இருக்கிறது. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஆப்டிக்கல் இன்புட்டு இதெல்லாம் சேர்ந்து வர மாதிரி வரும் ஆம்ப்பு. சரிங்களா? SGKCயில் இது அசம்பிள் பண்ணியிருக்கு. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபெட்டைஸ் மாஸ்ஃபெட் வருது. மாஸ்ஃபெட் இருக்கிறதுல கொஞ்சம் இப்போதைக்கு குவாலிட்டி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்ஃபெட் தான். சரிங்களா? நம்ம அதுலேயும் பண்ணி கொடுக்குறோம். நிறைய ஷாப்ஸ்களுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2-3 ஜிம்முகளுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். மேட்ரிக்ஸ்னா அது ஒரு பிராண்டு தான், உங்களோட தனி பிராண்டா? இல்லை, அது ஒரு கேபினெட் மட்டும் தான். அதுக்குள்ளே வர திங்ஸ் எல்லாம் வேறு மாதிரி வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபெட்டைஸிங்குவாங்க. ஓகே, மாஸ்ஃபெட்டுங்கிறது இதெல்லாம் ஃபெட்டைசி. இதோட வந்து இப்போ வந்து வேர்ல்டு குவாலிஃபைடு ஐசி இது. சரிங்களா? இதெல்லாம் வேர்ல்டை வந்து ரிஜெக்ட் பண்ண ஐசிஸ். இதெல்லாம் SGKCங்கிறது வாட்டேஜ் கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இது வால்யூம் ஜாஸ்தியாக இருக்கும், இது வால்யூம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இதுக்கு அடுத்ததெல்லாம் லோ ஆகிட்டே போகும். செகண்ட் பிளேஸில் வால்யூமோட ஜாஸ்தியாக இருக்கிறது இந்த ஐசி தான் இருக்கும். இந்த இதுதான் SGKC தான் இருக்கும். சரிங்களா? இதில் அசம்பிள் பண்ணியிருக்க செட்டு இது எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செட்டு மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா 9500 வரும் நம்மள்ட்ட அசம்பிள். இது என்னென்னு கேட்டிங்கன்னா எல்லாமே ஹெவி தான். 8 amps டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து எல்லாமே கொஞ்சம் ஹெவியாக போட்டிருக்காது. சப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபெட்டைசி போட்டிருக்கு. சப்புக்கு ஃபெட்டு போட்டிருக்கு. அதனால பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா 12 inch நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக கேட்குற செட்டை கூட, அதாவது நீங்கள் ஹோம் தேட்டரில் கேட்குறதோட 10 மடங்கு இருக்கும். அந்த அளவுக்கு ஹெவியாக இருக்கும். நார்மல் ரெடிமேட் பண்ணுறது வந்து அசம்பிள் கொஞ்சம் பெஸ்ட். அதாவது ரெடிமேட் வாங்குறதுல வந்து பாத்தீங்கன்னா என்னன்னா சோனியர் பிரைஸ் கம்மியா கொடுக்குறாங்க. 2500 ரூபா 3000. அதுக்குண்டான குவாலிட்டி தானே உங்களுக்கு இருக்கும். அது கரெக்ட் தான், அதுக்குண்டான குவாலிட்டி அது குவாலிட்டி தான் இருக்கும். அதை ஒன் யூஸ் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா எல்லாமே ஆல்மோஸ்ட் சைனா ப்ராடக்ட்ஸ் தான். ஓகே, ஆமாம் ஆமாம், மேக்ஸிமம் சைனா ப்ராடக்ட்ஸோட தான் வரும். அது எல்லாமே வந்து ப்ரோக்ராமிங் ஐசி தான் வரும். அது அடிக்கடி ஐசி போகும்.
இது போனாலுமே மாற்றிக்கலாம். அது டூ டைம்ஸ்க்கு மேலே மாற்றினா அது போர்டு போயிடும். ஐசி போனால் இப்போ இது பண்ணலாம். ப்ரோக்ராமிங் ஐசி போயிடுச்சுன்னா செட்டே வேஸ்ட்டு தான். அதுக்கப்புறம் ஒன்றும் யூஸ் ஆகாது. சரி, நான் அது நீங்கள் எவ்வளோ காஸ்ட் கொடுத்து வாங்கினாலுமே சரி. உங்களுடைய இதெல்லாம் நான் வந்து போட்டுடுறாங்க. மேக்ஸிமம் வந்தாங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன ஆஃபர் மாதிரி பண்ணி கொடுப்பீங்களா? இந்த மாதிரி யூடியூப் சேனல்லேருந்து பார்த்துட்டு வந்தாங்க அப்படின்னா ஏதாவது ஒரு சின்ன நான் ஆல்ரெடி நம்ம டிஸ்கவுண்ட்ஸ் வச்சு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதில் அவங்க சூஸ் பண்ணுற பொருளை பொறுத்த வரைக்கும் நம்ம நம்மள்ட்ட ஒரு எப்படி சொல்கிறது, நம்ம அசம்பிளில் நம்ம இந்த காஸ்ட்னு வச்சுருக்கோம். ஸ்பீக்கர்ஸில் ஏதாவது டிஸ்கவுண்ட் பண்ணி தந்துடுவோம். அசம்பிளில் நம்ம ஒரு காஸ்ட் வச்சுருக்கோம். என்னென்ன நம்ம விலை நிர்ணயிச்சு வச்சுருக்கோம். அந்த விலைக்கு ஏன் வச்சுருக்கோம்னா அந்த விலைக்கு போட்டால் அந்த பொருள் தான் போடணும். இப்போ நான் டிஸ்கவுண்ட் பண்ணி தரதுன்னா பண்ணி தரேன், பட் அந்த பொருள் மாற்ற வேண்டியது வரும். இப்போ நான் என்ன ஐசி சொல்கிறேனோ அதோட கொஞ்சம் கம்மி பண்ண வேண்டியது, குவாலிட்டி மாற்ற வேண்டியது வரும். இல்லைன்னா இப்போ இதே நல்ல குவாலிட்டிலேயே ஏதாவது ஒன்று சோமா ஒரு 10% அந்த மாதிரி ஏதாவது கம்மி பண்ணி பண்ணலாம்ண்ணா. பண்ணிக்கலாமா? ஓகே. சிலவங்க வருவாங்க, வீடியோ பார்த்துட்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது மூலிமா வரவங்களுக்கு சின்ன டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பீங்களா? இன்ஷால்லா பண்ணி தரலாம். ஓகே, சரி. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருப்பீங்க, வீடியோ வாட்ச் பண்ணியிருப்பீங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்துருப்பீங்க. ஸோ இதுதான் இவங்க டீட்டெயில்ஸு. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா டோட்டலாக அசம்பிள் நம்ம தான் பண்ணிகிட்ருக்கோம். இவங்க கிட்டத்தட்ட ஒரு 48-50 வருஷமாக இந்த தொழிலில் தான் இவங்க இருக்காங்களாமா. இங்கே ஸ்பீக்கர் பாய் அப்படின்னு சொல்லி கேட்டேன் அப்படின்னா இங்கே எல்லாத்துக்குமே தெரியும். அவங்க அட்ரஸ் சொல்லியிருக்காரு. வெரைட்டி.ஹால் ரோட்டில் தான் இந்த கடை இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னாமே எல்லாமே இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த ஸ்பீக்கர் எல்லாமே அசம்பிள் பண்ணி இவங்களே சர்வீஸும் பண்ணி தருவாங்க. ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா சர்வீஸ் பண்ணி கொடுப்பாங்க. அது போக கார்லாம் கொண்டு வந்தீங்கன்னா சண்டே ஆச்சுன்னா இங்கே அசம்பிள் பண்ணிட்டு போயிடலாம், அதில் மாட்டிட்டு போயிடலாம். அப்படி இல்லையா உங்க கார் வீட்டில் இருந்தாலும் இவங்க தனியாக ஆட்கள் இருக்காங்க. அந்த ஆட்கள் மூலியமா உங்களுடைய காருக்கு ஸ்பீக்கர் அந்த செட்டெல்லாம் மாட்டி கொடுக்குறதுக்கான எல்லாமே கொடுத்துருக்காங்க. இவங்க கடையோட அட்ரஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் லிங்க்ல கொடுக்குறேன், கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. ஏன்னா ரெடிமேடாக வாங்குறத விட இந்த மாதிரி வாங்குறதா பெஸ்ட்டு. அந்த அளவுக்கு இவங்க சவுண்ட் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா ஹெவியாக கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.